ஓம் சாந்தி. இன்றைக்கான தெய்வீக படிப்பினைகள் பார்க்கலாம். பாபா ஞான கலசத்தை மாதாக்களின் தலையில் வைத்துள்ளார். ஆகையால் மாதாக்களுக்கு மதிப்பு கொடுத்து எப்பொழுதும் முன்னே வைக்க வேண்டும். மாதாக்களின் பதவியை உயர்த்த வேண்டும். மாதாக்களைத்தான் குரு என கூற வேண்டும். ஒருபோதும் லௌகீக குழந்தைகளுக்கு தொல்லையாக இருக்க வேண்டாம். குழந்தை சஞ்சலம் செய்தால் கோபத்தில் வந்து அடிப்பது முதலியன கூடாது. சின்ன குழந்தையை தேற்றுவதற்காக கயிறால் கட்டுங்கள். சாப்பாடு முதலியன கொடுக்காதீர்கள். மற்றபடி கைகளால் அடிக்காதீர்கள். யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குவது ஒரு நோய் என்று கூறப்படுகிறது. குறைந்த பைசாவில் காரியம் செய்ய முடியும். 2 ரொட்டி சாப்பிடுங்கள். பிரபுவின் குணம் பாடுங்கள். தவறாக செலவு செய்யாதீர்கள். ஒவ்வொருவரும் தனது லௌகிக்க வேலை செய்துதான் ஆக வேண்டும். போலீஸ் வேலை என்றால் கண்களை காட்ட வேண்டியது வந்தால் யுக்தியுடன் காட்ட வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அன்பாக காரியம் செய்யுங்கள். கை நீட்டாதீர்கள். பவித்ரத்தாவில் கொடுமை ஏற்பட்டாலும் அபலைகள் மீது அடி விழுந்தாலும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள். மிகவும் அன்பாக கனிவாக புரிய வையுங்கள். ஒருவேளை கோபப்பட்டாலும் நீங்கள் மலர்களால் மழை பொழியுங்கள். ஓம் சாந்தி.